ஹாய், ஐ எம் மோனா. நான் நாகப்பட்டினம் ஃப்ரம் தமிழ்நாடுலேருந்து கனெக்ட் ஆயிருக்கேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, லாஸ்ட் இயர் 2024 அக்டோபர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா டாப் ரீட்டைலர் போனஸ் நம்பர் 1 வந்து அச்சீவ் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 4 வாரத்தில் ஒரு 5500 டிவி மீன்ஸ் 220 ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் பண்ணி நான் வந்து டாப் ரீட்டைலர் போனஸ் ஃபஸ்ட்டு வாங்கினேன். ரொம்ப பெருமையான விஷயம் இல்லையா? இது இப்போ எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மள உமன் என்டர்பிரனருக்கு நம்மளுடைய கம்பெனி பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அருமையான கான்டெஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. 3500 டிவி 140 பொருள் வீக் நம்பர் 614 622 கிட்டத்தட்ட 7 வாரம் இருக்குது. அந்த 7 வாரத்தில் ஒரு 140 பொருள் யார் வீக்கெண்ட் பண்ணுறீங்களோ எஸ்பெஷலி ஃபார் உமன் என்டர்பிரனர் நமக்கு நெக்ஸ்ட் இயர் 2026 டவுன் ஹால் ப்ரோக்ராம் கம்ப்ளீட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்மளுடைய கம்பெனி அறிவிச்சிருக்கு. ஒரு ட்ரீம் டெஸ்டினேஷன் மலேசியாவை மிஸ் பண்ணாதீங்க. நான் ரெடி, நீங்க ரெடியா? தேங்க்யூ. we are one, we are Viva.